guys, welcome back to my channel. நான் உங்கள் சான் பேசுகிறேன். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சடன் பிளான் ஒன்று என்னென்னா கொடைக்கானல் வரைக்கும் ஒரு ட்ரிப்பு போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங்கில் ஆஃப்டர்நூன் 2 o'clock மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு மூலிமா வந்து சடனாக ஒரு பிளான் பண்ணியாச்சு. ஸோ அவரே வந்து ஒரு 3 o'clock போல் தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகே நாமும் கிளம்பி போயிடலாம், அது ஒரு வ்ளாகாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னையிலேருந்து ஈவினிங் 7 o'clock கிளம்பி வந்தேன். ஃபுல்லாக மழையாக இருந்தது, என்னால் வந்து வ்ளாகே பண்ண முடியல. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 120 kilometers தள்ளி வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து அவரோட நேட்டிவ் இது. இங்கே வந்து அவர் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டாரு. இப்போ ஃபில் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து நவீன். இவர் ஒரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஈவன் வந்து என்னோடய காலேஜ் மேட்டும் கூட. நல்லா ப்ரோ பைக்கர், செம்மையாக பைக் ஓட்டுவார். வாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க தானே போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த ரைடு. பார்த்திங்கன்னா எல்லாமே பேக் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பர்ஃபார்ம்டாக இருக்குது. எல்லாமே ரெடியாக இருக்கும். போகிற வழியில் அப்படியே வ்ளாக் பண்ணுறேன் கைஸ். ஒரு வழியாக கிளம்பியாச்சு. நம்ம வந்து சென்னையிலேருந்து ஒரு 120 kilometers கிராஸ் பண்ணிவிட்டு வந்து நம்ம ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு ட்ரிப்புக்கு. ஸோ இந்த ரைடு செம்ம ஃபன்னாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள், நிறைய சம்பவங்கள் காத்திருக்கும். ஓகே கைஸ், என்னென்னா நான் ஈவினிங்கு ஒரு 7 o'clock போலே வந்து சென்னையிலேருந்து கிளம்பியாச்சு நான். பட் ஆனால் ஹெவி ரெயின் கைஸ். உங்களுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப ஈரமாக இருக்கும். ஸோ இப்போ கேமராவில் தெரியுமான்னு தெரியல. இப்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 12:15 ஆகுது. 120 kilometers கிராஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு 6 hours பிடிச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா காஞ்சிபுரம் போக வேண்டியிருந்தது. நான் என்னோடய ஒய்ஃபை வந்து அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து ட்ரிப்பை கண்டினியூ பண்ணுற மாதிரி. ஸோ அதனால் வந்து நான் எதுவுமே வந்து கேப்சர் பண்ணல. கேட்ஜெட் எல்லாமே எடுத்து நான் பேக்கில் பேக் பண்ணியாச்சு. சரி ஓகே, நம்ம நேட்டிவ் போய்ட்டு அங்கேருந்து நம்ம ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சப்போஸ் மழை நின்னா அப்படின்னு பார்த்தேன். சக்ஸஸ்ஃபுல்லி வந்து மழை நின்றுடுச்சு. பட் ஆனால் வந்து இன்னும் இருட்டாக தான் இருக்கும். ஈவினிங் என்னென்னா இது ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 6 hours ரைடு வந்து பார்த்திங்கன்னா கேப்சர் பண்ணுறது அந்தளவுக்கு ஒரு எஃபோர்ட்டாக இருக்காது. ஏன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து இருட்டாக இருக்குது இல்லைங்களா. ஸோ தட் இஸ் த ரீசன். நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா டியூக் 200 வச்சுருக்காரு. அவர் ஆல்மோஸ்ட் ஒரு 11 years பைக்கிங்கில் இருக்கார். அவர் வந்து ஒரு ப்ரோ பைக்கர்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய குரூப் ரைட்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, லடாக் கம்ப்ளீஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் பிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூபரும் இருக்கார். நான் அவரோட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நீ போ நான் போ, நீ போ நான் போ, நீ போ நான் போன்னு 2 பேரும் நிற்கிறாங்க. கைஸ் நான் வந்து அவங்க லடாக் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா 2018 கம்ப்ளீட் பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் வந்து அந்த ரைடில் ஜாயின் பண்ண முடியல. மோஸ்ட் ப்ராபப்லி இன் ஃப்யூச்சரில் நம்மளும் வந்து சான் மோட்டோ வ்ளாக்ஸும் லடாக்கில் காலடி எடுத்து வைக்கிறோம் கூடிய விரைவில். நான் வந்து அந்த மெட்ராஸ் பிரசிடென்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அவர் வந்து என்னோடய கொலீக் தான். ஸோ அவரோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து எஃபோர்ட் போட்டு வீடியோ எடுத்திருப்பார். ஈவன் வந்து அவர் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கோப்ரோவில் வந்து டைம்லெஸ் கிளாசிக் அப்படின்னு சொல்லிட்டு கோப்ரோ வித் டைப் வித் ராயல் என்ஃபீல்டு. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கோப்ரோ கிஃப்ட் கிடச்சிது அவருக்கு. என்னென்னா வந்து கோப்ரோவில் வந்து நல்லா வ்ளாக் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு வந்து அந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். சென்னையிலேருந்து ஒரு 120 kilometers தாண்டி வந்தாச்சுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஆற்காடு பிரிட்ஜ் மேலே இருக்கும். கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து அந்தளவுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இன்னும் நம்ம வந்து ரைட் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா நியர் டு 600 kilometers இருக்குது கொடைக்கானலுக்கு இங்கேருந்து. கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளூர் கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 25 kilometers ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. கைஸ் அந்த லைட்டு பாருங்களா, பாம்பு மாதிரி வளைஞ்சு போயிருக்கு அப்படியே. இப்போ அப்படியே இந்த பிரிட்ஜு ஏறி இறங்குறேன். நம்ம அந்த டிவைடருக்கு சென்டரில் இருக்க அந்த ரைட்டு பாருங்களேன், செம்ம வியூ. இந்த நைட் டைமில் வந்து நீங்கள் ஆஃப்டர் வேலூர் டு பெங்களூர் ரூட்டில் வந்து வேறு லெவலில் ரைட் பண்ணலாம் கைஸ். ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ரைடு கைஸ். ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் 100+ போயிட்டுருக்கேன். பட் ஆனால் எனக்கு அந்த ஃபீலே இல்லை. ஏதோ சாங்கை கேட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது ஸ்லோவாக. கைஸ் இது நம்ம ரைடோட ஃபஸ்ட்டு டோல்கேட், பள்ளிகொண்டா டோல்கேட் தெரியுதுங்களா? ஓகே சார்,
இப்போது நம்ம ரைடோட ஃபஸ்ட்டு டோல்கேட்டை கிராஸ் பண்ணுறோம். அப்பா எவ்வளோ பெரிய ஸ்பீட் பிரேக்கரு. நம்ம ஃப்ரெண்டு பாருங்கள் டியூக் வச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே ஓட்டுறாரு வண்டியை. நம்மெல்லாம் R15 பாருங்கள் அப்போது எவ்வளோ டஃப்புன்னு. இண்டிகேட்டர் போட்டாப்புல லெஃப்ட் எடுக்கிறாரு, நம்மளும் எடுப்போம். ஆனால் இண்டிகேட்டர் போடவே இல்லை. ஹே கைஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் vlog பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் கைஸ், இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8:30 ஆகுது. நாங்கள் 12:30 போல் வாலாஜாப்பேட்டிலேருந்து கிளம்புனேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப ஹெவி ரெயின். ஸோ அதனால் எங்களால் வந்து கண்டினியூவாக ரைட் பண்ண முடியல. ஸோ அதுதான் ரீசன். என்னென்னா வாணியம்பாடின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். ஆல்மோஸ்ட் ஒரு 4 hours ரெஸ்ட் எடுத்துட்டோம். என்னென்னா ரெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, மழைக்காக வந்து ஹோல்ட் பண்ணிட்டோம் ரைடை. சுத்தமாக வந்து ரைட் பண்ணவே முடியல. ஸோ வாணியம்பாடி டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4:45க்கு கிளம்பி ஆல்மோஸ்ட் ஒரு 175 kilometers, 2 hours 50 minutes ஒரே ஸ்ட்ரெச்சு கைஸ். சேலம் தாண்டி ஒரு டீ ஷாப்பில் ஸ்டாப் பண்ணோம். ஸோ இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டீ ஷாப்பில் லைட்டாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஸோ இப்போது வண்டி எடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இப்போ வந்து பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக திண்டுக்கல்லில் போயிட்டு ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ட்டு. திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு 160 kilometers வருது இங்கேருந்து, அரௌண்ட் 160 kilometers. ஸோ ஒரே ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியா. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு நவீன் வண்டி ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு, நான் அப்படியே ஃபாலோ பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ 2 பேருன்றதுனால அப்படியே ஃபாலோ பேக்கே பண்ண முடியாது. கொஞ்சம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போகிற மாதிரி தான் ஓட்டிகிட்ருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் போயிட்டு வர மாதிரி தான். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு நம்ம கொலீக் ரைடர் வந்து பக்கத்துலேயே இருக்கார் அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லைங்களா 2 பேருக்குமே. ஸோ அதனால் அதை வந்து கீப்பப் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்டார்டிங்லேருந்து. கைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மழை கைஸ். அந்த 4:45க்கு நான் கிளம்புனப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மழை வந்து ஃபுல்லாக நின்றுச்சுன்னு சொல்ல முடியாது. ட்ரிசிலிங் ஆகிட்டே தான் இருந்தது, ஃபுல்லாக இருட்டு வேறு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரோடெலாம் ரொம்பவே வெட்டாக இருந்தது. ஸோ கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருந்தது. ஓகே, இருந்தாலும் மேனேஜ் பண்ணிவிட்டு ரைட் பண்ணலாம். ஏன்னா வந்து ரைட் பண்ணால் தான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 o'clockனா வந்து இன்றைக்கி மதியம் கொடைக்கானல் போய் ரீச் ஆக முடியும். ஸோ அதுதான் நாங்கள் ரோடு வெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஹோப்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இப்போது ட்ரெயின் நின்றுடுச்சு. டைமும் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 8:30 9 o'clock கிட்ட ஆகுது. நாங்கள் சேலம் தாண்டி கரூர் ரூட் வழியாக போயிட்டுருக்கோம். கரூர் போயிட்டு கரூர்லேருந்து அப்படியே திண்டுக்கல் பிடிச்சி திண்டுக்கல்லேருந்து அப்படியே நம்ம கொடைக்கானல் ரீச் ஆக போகிறோம். கைஸ், நான் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, மழையில் வந்து மேக்ஸிமம் ரைட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெயின் லேயரும் ஒரு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பேகுக்கு கவரும் கொண்டு வந்துடுங்க. ஈவன் வந்து நீங்கள் கேட்ஜெட்ஸ்லாம் வந்து கேரி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பாலித்தீன் கவர் கண்டிப்பாக கேரி பண்ணுங்கள். ஏன்னா வந்து மழை வரப்போ நிறுத்தி மறுபடியும் கேமராவை செட் பண்ணி மறுபடியும் போட்டு எடுத்து ஸோ ரொம்பவே வந்து இதெல்லாம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ஸோ நம்ம மழையிலையும் ரைட் பண்ணுற மாதிரி நம்ம மழையிலையும் vlog பண்ணுற மாதிரி நம்மளோட கேமரா செட்டப் இருந்தால் பிரச்சனை இல்லை. வாட்டர் ப்ரூஃப் கேசிங்லாம் போட்டுட்டு
ஈவன் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கேஸ் போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மைக் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வாட்டர் ப்ரூஃபிங் ஆகிடும். ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்குது, நம்ம அதையும் நோட் பண்ணணும். ஸோ நீங்கள் மழையில் வ்ளாக் பண்ணுறது அப்படின்றது மோஸ்ட் ப்ராபப்ளி நான் பாசிபிள்னு சொல்ல முடியாது, பாசிபிள் தான். பட் அதுக்கான ஒரு சில செட்டப்ஸ்லாம் இருக்குது, மழையிலையும் வ்ளாக் பண்ணலாம். ஸோ அதை வந்து நான் மழையில் உங்களுக்கு வ்ளாக் பண்ணிவிட்டு அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ சொல்கிறேன் கைஸ். எனக்கு தெரிஞ்ச ஐடியா நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகே, ஹே கைஸ், இது நம்ம ரைடோட 4th டோல்கேட். சாரி கைஸ், ஒரு 2 டோல்கேட்டை வந்து மழையின் காரணமாக காட்ட முடியல. கைஸ், நம்ம ரைடோட 4th டோல்கேட் தாண்டி வந்து கிராஸ் பண்ணிவிட்டு வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு வந்து பெட்ரோல் போடுறதுக்காக போயிருக்காரு. ஸோ நம்ம அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் வரட்டும். ஸோ வந்த உடனே ஒன்றாவே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கைஸ், நைட்டு ஃபுல்லாக மழையில் வண்டி ஓட்டுனது கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சன் ஃபுல்லாக ரைஸ் ஆகிடுச்சு, அப்படியே கொஞ்சம் தூக்க கலக்கமாக இருக்குது. இப்போது பாடி வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு டீஹைட்ரேட் ஆகுது. ஸோ எதனா ஜூஸ் அது மாதிரி எதனா குடிக்கணும், கண்டிப்பாக லிக்விட் ட்ரிங்க்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும். ஆக்சுவலி பெட்ரோல் போட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இண்டிகேட்டர் போட்டுகிட்டே வராரு, நம்ம ஃப்ரெண்டு தான் அது. ஓகே, பெட்ரோல் போட்டாச்சா என்னன்னு தெரியல, கேட்போம். போட்டு கிளம்ப. ஓகே, பெட்ரோல் போட்டாராம். இதோட திண்டுக்கல் தான். ஆக்சுவலாக எங்கள் பிளானே வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் போய் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், ஆக்சுவலி இந்த ரோட்டில் வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் சேலத்துலேருந்து ஈரோடு ரூட்டு நிறைய முறை ட்ராவல் பண்ணியிருக்கேன். நான் வால்பாறைக்கு ஒரு 2 முறை போயிருக்கேன். ஸோ அந்த ஹைவேல ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் சேலம் டு கரூர் ரூட்டு இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து திண்டுக்கல், சேலத்துலேருந்து திண்டுக்கல் வரவங்களுக்கு இந்த ரூட் போல இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறேன். பட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஆப்வியஸ்லி சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நல்லாவே வந்து ஸ்மூத்தாக இருக்குது ரோடு. யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். கைஸ், இன்னும் கரூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு பாருங்கள் பிச்சுக்கிட்டு பறக்கிறாரு. ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா 121 122 ப்ளஸில் இருக்கும் 2 பேருமே. வேறு லெவல் கைஸ், வேறு லெவலாக ரைட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே கைஸ், நம்ம ரைடோட 5th டோல்கேட். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு இன்னும் ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து டேங்க் ஃபில் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துருச்சு. ஸோ பிளிங்க் ஆகிட்டுருக்கு, தெரியுதுங்களா? ஸோ இங்கே மறுபடியும் வந்து டேங்க் ஃபில் பண்ணணும். ஆமாம், எல்லாம் கார்டு மட்டும்தான் மாயம் செய்யும். 27ஆ? ஓ, நான் ஹை ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணுறதுனால இது நார்மல் தானுங்க. ஃபுல் பண்ணிடுங்க கைஸ். நியர் டு பழனியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ரேட்டு 101.97. கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 982.99 பிடிச்சிருக்கு இப்போ டேங்க் ஃபில்க்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கொடைக்கானல் விட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் நம்ம வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து மவுண்டன்ஸ் ஆக்குபை பண்ணியிருக்காது, தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. ஸோ கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஸோ எனக்கு இப்போ கிளியராக தெரியுது. ஸோ நம்ம அங்கே தான் போகிறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஓகே,
கைஸ் அட்லாஸ்ட்டு கொடைக்கானலோட மலைக்கு அடியில் வந்துட்டோம். இங்கே ஒரு இளநீரை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம்.